ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்த்திஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு சூப் ரெசிப்பியை எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் முருங்கைக்கீரையிலேருந்து சூப் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருங்கைக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ, விட்டமின் சி, கால்சியம், சோடியம், பொட்டாசியம், காப்பர், ஜிங்க்கு, ஃபைபரு, புரோட்டீன் இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான சத்துக்கள் முருங்கைக்கீரையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. ஸோ நமக்கு சீக்கிரமாக சளி, காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வராது அப்படின்றாங்க. ஸோ இதை செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி வச்சது 1 கப், சின்ன வெங்காயம் ஒரு 10 to 12, பூண்டு ஒரு 7 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 3/4 டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சின்ன சைஸில் தக்காளி 1, உப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரத்தில் நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறமா அந்த ஜீரகமும் மிளகும் நல்லா இடித்து போட்டுக்கிட்டேன். அதோட பாசிப்பருப்பு, தக்காளி, அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள் இது தேவையான அளவு போட்டுட்டு நல்லா இதை மூழ்கிற அளவு இல்லை அப்படின்னா ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க வேண்டியது தான் நம்ம வேலை. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 5 to 7 மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா வச்சோன்னே இனிஷியலாக அந்த கீரைலாம் அப்படியே க்ரீனிஷாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதோட கலர்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம அப்படியே வச்சு கொதிக்க வச்சோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதோடய எசன்ஸ் எல்லாம் இறங்கி கீரை, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வெந்து நமக்கு இந்த மாதிரி வரும். இதோட அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஸ்டெயின் பண்ணி சாப்பிட்றது தான். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா ஸ்டெயினர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹாட்டாக நம்ம ஏதாவது செஞ்சு ஸ்டெயின் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஸ்டீல் மெஷ்ஷில் ஆன ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிளாஸ்டிக் ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹீட்டாக அதில் ஊற்றும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கே தெரியாமல் அதில் இருக்கிற பிளாஸ்டிக்லாம் மெல்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ பெட்டர் நம்ம ஃபில்டர் எப்போயுமே ஸ்டீல் மெஷ்ஷில் ஆன ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கிளியரான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரையை சாப்பிட பிடிக்காதவங்க கூட இப்படி கிளியராக ஒரு சூப் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் கீரையோட அந்த கசப்பு தன்மை கூட தெரியாமல் இருக்கும். இதில் தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அமேசிங்காக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஆக்டிவாக பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கும். 1 வயசு கம்ப்ளீட் ஆன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை குடிக்கலாங்க. ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வரப்போகிறதில்ல. இந்த முருங்கைக்கீரை சூப் வீக்லி 2 or 3 ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டு நமக்கு எந்த ஒரு டிசீஸும் சீக்கிரமாக நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.